ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், பிரணாம் டு யூ ஆல். வணக்கம். இன்னைக்கு நம்ம 18 டேஸ் பகவத்கீதா லெவல் 1 கோர்ஸ்ல நம்ம அத்தியாயம் 14 பார்க்க போறோம். குணத்ரே விபாக யோகா, அதாவது ஜட இயற்கையின் முக்குணங்கள். இந்த ஜட இயற்கை எதனால செய்யப்பட்டது? முக்குணங்கள்னால செய்யப்பட்டது. நம்ம எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் இந்த முக்குணங்கள்ல தான் நம்ம இருப்போம். ஒரு மனிதன் ஒரு குணத்துலதான் இருப்பாங்களான்னா கண்டிப்பா கிடையாது. எந்த ஒரு மனிதனும் என்ன பண்ணுவாங்க, இந்த முக்குணத்துக்கும் ஆட்பட்டுதான் இருப்பாங்க. அது அவங்களோட ஃப்ரீவில். சரிங்களா? அப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்துல இருக்கணும். சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் 3 குணங்கள் இருக்கு. அதுல முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்துல இருக்கிறது சிறந்தது. மற்ற 2 குணத்தையும் நம்ம அவாய்ட் பண்றது சிறந்தது. அது இந்த குணங்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு சாப்டர்ல. அப்பதான் நம்மளால இந்த குணங்கள்ல இருந்து எப்படி வெளியில வர முடியும், அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் சத்துவ குணத்திலேயே இருக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் தெரிய வரும். அப்ப குணங்களோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளவு அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். நேற்று சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 13th சாப்டர்ல அர்ஜுனர் 6 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? அதுல 13.2 அந்த ஸ்லோகத்தோட இந்த சாப்டர் கனெக்ட் ஆகும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா சோல் எட்டர்னல், டிரான்சென்டென்டல். அது எப்பயுமே என்னது, தெய்வீகமானது. அது நித்தியமானது. ஆனா அது ஏன் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த முக்குணங்களோட அது சம்பந்தப்படும் போது அது என்ன ஆயிடுது, என்ட்ராப் ஆயிடுது. அதாவது ஒரு வண்டு பூக்குள்ளார போகும்போது அது என்ன பண்ணிடுது, அந்த பூ மூடிடுச்சுன்னா அதுல இருந்து வெளியில வர முடியாது இல்லைங்களா? அதுலயே உள்ளாரே மாட்டிக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த சோல் இந்த கிராஸ் பாடிக்குள்ளார இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது அதுல ட்ராப் ஆயிடுது. அதனால அதுல என்ன ஆக முடியல, சோலால லிபரேட் ஆக முடியல. ஆனா அதோட நித்தியமான தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, சோலோட தன்மை எட்டர்னல். அது நித்தியமானது. அது தெய்வீகமானது. பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுதான் அதோட நேச்சரே, கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது சோலோட இலக்கு என்ன, அதோட தன்மை என்னன்னா பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுதான். அதை செய்ய முடியாம அது என்ன பண்ணிடுது, இந்த முக்குணங்களுக்குள்ளார மாட்டிக்குது அப்படின்றத நம்ம நேத்திக்கு பார்த்தோம். 13.22 அந்த ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தின் அடிப்படையில அப்ப இந்த முக்குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கும் போதுதான் நம்மளுக்கு பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாதான் அதுல இருந்து வெளியில வர முடியும் இல்லைங்களா? அப்ப இந்த முக்குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம எப்பயுமே ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லும்போது 2 கையும் உயர்த்திட்டு சொல்லணும். என்ன அப்படின்னா, கம்ப்ளீட் சரண்டர். அதாவது திரௌபதி கோவிந்தா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது 2 கையும் உயர்த்தி கூப்பிட்டாங்க அப்படின்னா, என் கையில எதுவுமே கிடையாது, எல்லாமே நீதான் அப்படின்னு ஃபுல் சரண்டர் ஆகிறதுக்கான அடையாளம். அதே மாதிரி ஒரு திருடன் போலீஸ்க்கு அகப்பட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சரண்டருக்கு காமிப்பாங்க இல்ல, என் கையில எதுவும் இல்லை, நான் ஃபுல்லா அவங்ககிட்ட சரண்டர் ஆகுறேன், ஆயுதம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது நம்ம ஃபுல்லா சரண்டர் ஆகுறோம். கம்ப்ளீட் சரண்டர், ஆத்ம நிவேதனம் அளவுக்கு நம்மள காமிக்கிற ஒரு அடையாளம் தான் 2 கை உயர்த்திட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்றது. சரிங்களா? அதனால அந்த மாதிரி சொல்லும் போது அது அந்த தாத்பரியத்தை குறிக்கும். சரி, இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 14 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 13 சுருக்கம் என்ன அப்படின்றத பாத்துருவோம். அர்ஜுனரின் 6 கேள்விகள். என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிரகிருத்தினா என்ன, புருஷான என்ன, அதுக்கப்புறம் சேத்ரான என்ன, சேத்ரஜ்ஞன்னா என்ன,
ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன அப்படின்னு 6 கொஸ்டின் கேட்டாங்க. அதுக்கு பகவான் வந்து பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா சேத்ரான்றது இந்த கிராஸ் பாடி, அதுக்கப்புறம் வந்து சேத்ரக்ஞன்றது சோலும் சூப்பர் சோலும். சரிங்களா, அதை பத்தி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்ன அப்படின்றது நம்ம பார்த்தோம். ஞானம் அப்படின்னா என்னன்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதாவது 13.8 to 13.12 ஸ்லோகம் வரைக்கும் பகவான் வந்து ஞானம்னா என்ன, அதுல பாத்தீங்கன்னா தாத்பரியம் வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போதே நம்மளுக்கு எல்லா நல்ல குணங்களும் வந்துடும். அப்போ நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸை ப்ரையாரிட்டி கொடுத்தோம்னா எல்லா ஞானங்களும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அந்த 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 ஸ்லோகத்துல சொன்னதை தாண்டி மற்ற எது தெரிஞ்சுக்கிட்டாலும் அது அஜ்ஞானம்ன்றத பகவான் தெளிவா நம்மளுக்கு உபதேசம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரகிருதி புருஷா மற்றும் யூனியன், இது சம்பந்தம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுலதான் நம்ம பார்த்தது என்னன்னா, சோல் வந்து எப்பயுமே எட்டர்னல் டிரான்சென்டென்டல். ஆனா அது என்ன ஆகுது, இந்த குணங்கள்ல வந்து சம்பந்தப்படும் போது அது என்ன ஆயிடுது, அது ட்ராப் ஆயிடுது, என்டாங்கிள் ஆயிடுது அப்படின்றத பார்த்தோம். அதனால என்ன ஆயிடுது, மெட்டீரியல் பாண்டேஜ்ல அது மாட்டிக்கிட்டு சிரமப்படுது அப்படின்றது நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அறிவின் பார்வை. அறிவின் பார்வைன்றது ஞான சக்ஷு, எப்படி பார்க்கணும், அதாவது இந்த தாத்பரியங்களாம், அதாவது சூப்பர் சோல் தான் சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர்ஷிப் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் சோல் வந்து சர்வேட்டர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். முக்குணங்கள்னால சோல் வந்து ட்ராப் ஆகுதுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த வகையில் நம்ம நம்மளோட நோக்கங்கள் இருந்தது அப்படின்றதுதான் ஞான சக்ஷு, அறிவின் பார்வை அப்படின்றது நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கான அத்தியாயம் 14 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்ப்போம். குணங்களின் நிபந்தனைகள் அப்படின்றத பார்க்க போறோம். 14.1 to 14.9 வரைக்கும். இதன் ஞான முபாஷித்ய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா குணாதிசயங்கள் செயல்களில் மற்றும் இறப்பு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். 14.10 to 14.8 வரைக்கும் யதா சத்வே பிரவருத்தேது அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா முறைகளை மாற்றுதல் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். 14.19 to 14.27 வரைக்கும் மாம்சயோ அவ்ய பிச்சாரணே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.1 ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டார்டிங் சொல்லிட்டுங்க மாதாஜி, சொல்லிடலாம் மாதாஜி. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. அத ஸ்ரீமத் பகவத் கீதா அத சதுர்தசோத்யாயகா குணத்ரய விபாக யோககா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம் பூய பரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஞாத்வா முனய ஸ்ரவே பராம் சித்திம் இதோகதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் கூறினார், மீண்டும் ஞானங்களில் எல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகிறேன். நாலேஜ், சரிங்களா, உன்னதமான ஞானத்தை கூறுகிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இந்த ஞானத்தை அறிந்து முனிவர்கள் எல்லாரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். முனிவர்கள்னா யாரு, முனிவர் ரிஷிகள்லாம் எல்லாம் தவத்துல ரொம்ப சிறந்து விளங்கினவங்க இல்லைங்களா. அவங்க என்ன பண்ணாங்க, முக்குணங்களையும் கண்ட்ரோல் பண்ணி அதுல வந்து ஆட்படாம அவங்க என்ன பண்றாங்க, பகவானை நித்தியமா அவங்களால பிரார்த்தனை பண்ண முடியுது. அப்போ அவங்க எல்லாம் வந்து உத்தமமான பக்குவத்தை எப்படி அடைஞ்சாங்கன்னா இந்த நாலேஜை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.2 ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதம் ஞானம் முபாஸ்ரித்ய மம சாதர்மியம் ஆகதாகா சக்கே பினோ பஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஞானம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஞானம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா நான் பேசுறது? கேக்குது மாதாஜி, ரெண்டு பேரும் பேசுறதும் கேக்குது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். அதாவது இந்த ஞானம் இப்ப பகவான் கொடுக்க போறாங்க இல்லைங்களா. என்னத்தை பத்தின ஞானங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம்னா முக்குணங்களோட விஷயங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆகும், நம்மளுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். ஏன்னா இந்த முக்குணங்களும் நம்மளுக்கு என்னது, நம்மளுக்கு பந்தப்படுத்துது. அதாவது ஒரு கைதி கையில வந்து விலங்கு மாட்டின மாதிரி இந்த முக்குணங்களும் என்ன பண்ணுது, நம்மள பந்தப்படுத்தி வச்சிருக்குது. ஆனா பகவான் இந்த முக்குணங்கள்ல இருந்து எப்படி இருக்காங்க, ரினவுன்ஸ்டா இருக்காங்க. அதனால இவங்க இந்த முக்குணங்கள்ல சம்பந்தப்பட்டு இல்லாம இருக்காங்க இல்லைங்களா. அது தெய்வீகமான இயற்கை. அப்போ ஒரு மனிதன், ஒரு லிவிங் என்டிட்டி இந்த ஞானத்தை, அதாவது முக்குணங்களை பத்தின ஞானத்தை தெரிஞ்சுக்கும் பொழுது அவங்களுக்கும் என்ன ஆயிடுது,
இதுல வந்து நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாம ரினௌன்ஸ்ட் ஆகுறாங்க. அதனால அவங்களுக்கும் என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது என்னுடைய சுய இயற்கை, அதாவது தெய்வீகமான இயற்கை பகவானோடது மாதிரி நம்மளுக்கும் வந்து ரினௌன்ஸ்டா இருக்க முடியும். இந்த உலகத்திலே நம்ம வாழ்ந்தாலும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், இந்த முக்குணங்களோட சம்பந்தம் இல்லாம நம்மளால ரினௌன்ஸ்டா இருக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்போ அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். அதாவது அனிகிலேஷன் கிரியேஷன் நடந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? ஒரு தடவையும் மகாவிஷ்ணு காரணோதய கஷ விஷ்ணு மூச்சு வெளியில விடும்போது உலகங்கள்லாம் வந்து வெளியில வருது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நடக்கும்போது யார் ஒருத்தவங்க இந்த முக்குணங்களுக்கு ரினௌன்ஸ்டா இருக்காங்களோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, படைப்பின் போது பிறப்பதோ அழிவின் போது தொல்லையுறுவதோ இல்லை. அவங்க என்ன ஆயிடுறாங்க, நித்தியமான ஆத்மாவா எங்க இருக்காங்க, நித்தியசுரிகளா பகவானோட லோகத்துல அவங்க இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு பிறப்பு இறப்பு அந்த தொல்லைகள் இருக்காது. அப்ப எவ்வளவு முக்கியமான விஷயம்னா, இந்த முக்குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து ரினௌன்ஸ்டா இருக்கும்போது நம்மளால என்ன அடைய முடியுது, பகவானோட சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுதான் இந்த ஞானத்தோட இம்பார்ட்டன்ஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.4. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வ யோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தியாகா தாசாம் பிரம்ம மகத் யோனிர் அகம் பீஜ பிரதப்பிதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மைந்தனே, இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களுக்கு பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அதாவது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவான் என்ன சொல்றாங்கன்னா, இட் ஷுட் பி அண்டர்ஸ்டுட் தட் ஆல் ஸ்பீஷிஸ் ஆஃப் லைஃப், எல்லாமே இங்க வந்து உயிரினங்கள், லிவிங் என்டிட்டி, அதாவது ஹியூமன் மட்டும் இல்ல, லிவிங் என்டிட்டின்னு இருந்தாலே அது வந்து என்ன ஆகுது, இந்த மெட்டீரியல் நேச்சரோட பந்தப்படுது. ஆர் மேட் பாசிபிள் பை பர்த் இன் திஸ் மெட்டீரியல் நேச்சர் அண்ட் ஐ எம் த சீட் கிவிங் ஃபாதர். அது யார்கிட்ட இருந்து வருது, எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வருது. அப்ப பகவான் தான் என்னது, விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பகவான் கிட்ட இருந்து வருது எல்லாமே என்னது, லிவிங் என்டிட்டிஸ் எல்லாருமே. அவங்க எல்லாம் எங்க பர்த் எடுக்கிறாங்க, எங்க இருக்காங்க, எல்லாரும் இந்த மெட்டீரியல் நேச்சர்ல இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இதுதான் ஆரம்பம். அதாவது பகவான் கிட்ட இருந்தா உயிரினங்கள், அதாவது லிவிங் என்டிட்டிஸ் எல்லாம் வந்து வராங்க. அவங்க எங்க இருக்காங்க, இந்த மெட்டீரியல் நேச்சர்ல இருக்காங்க. அப்ப பகவான் தான் என்னது, சீட் கிவிங் ஃபாதர். இந்த மெட்டீரியல் நேச்சரோட தன்மை என்ன, முக்குணங்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.4. அதான் இப்ப படிச்சேங்க மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி 14.5. எஸ் மாதாஜி. சத்வம் ரஜசஸ்தம இதி குணா பிரகிருதி சம்பவாகா நிபத்னந்தி மகாபாகோ தேகே தேகின மவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பகவான் தான் என்னது, சீட் கிவிங் ஃபாதர். எதுக்கு, லிவிங் என்டிட்டிக்கு நம்ம பார்த்தோம். அதாவது எல்லா உயிரினங்களுக்கும் சத்துக்கள், அதாவது வந்து சித் அச்சித் அப்படின்றோம் இல்லைங்களா, அந்த சித்து எல்லாத்துக்குமே வந்து என்னது, பகவான் தான் சீட் கிவிங் ஃபாதர்ன்னு பார்த்தோம். அப்ப அது எங்க வருது, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வருது. ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. அப்ப இந்த மெட்டீரியல் வேர்ல்டு எதால் ஆனது, முக்குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இதோட நேச்சர் என்ன, முக்குணங்கள். உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் பொழுது, எப்போ பிறப்பெடுத்து இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படுறோமோ அப்ப அவங்க என்ன ஆயிடுறாங்க, கண்டிஷன்டு சோலா மாறிடுறாங்க, இந்த முக்குணங்களுக்கு அடிமையாயிடுறாங்க. அதாவது உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் பொழுது இந்த குணங்களால், இந்த முக்குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவனாகிறான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்போ பகவான் கிட்ட இருந்து லிவிங் என்டிட்டி வருது. லிவிங் என்டிட்டி வந்தோடனே இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல பிறப்பெடுக்குது. இந்த பிறப்பு எடுக்கும் போது அது என்ன ஆயிடுது, இந்த முக்குணங்கள்ல சம்பந்தப்பட்டிருது. அதுதான் அந்த மெட்டீரியல் நேச்சர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.6. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசக மனாமயம் சுக சங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா சத்துவ குணத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? முக்குணங்களை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், அதோட தன்மை என்னன்றது புரிஞ்சுக்கிட்டு அதோட நம்ம எப்படி டீல் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்போ இங்க நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறது சத்துவகுணம். பாவமற்றவனே, சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாகும். மற்ற ரெண்டு குணங்கள், ரஜோகுணம் தமோகுணத்தை விட சத்துவகுணம் தூய்மையா இருக்குது. சரிங்களா?
தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? சாஸ்திரப்படி தர்மப்படி இருப்பாங்க. தூய்மையானதுன்னும் போது சாஸ்திரப்படி இருப்பாங்க, தர்மப்படி இருப்பாங்க அவங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகாது? பாவ விளைவுகள் வராது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். நிறைய வேத சாஸ்திரங்கள்லாம் படிச்சுப்பாங்க, சாஸ்திர முறைகள்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அப்புறம் வந்துட்டு அதுக்கேத்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களோட செயல்கள்லாம் அமைஞ்சிடும். அப்ப ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்களாக ஆகிவிடுகின்றனர். அதனால அவங்க எப்படி கண்டிஷன் ஆகிறாங்க? அவங்கதான் எல்லாமே பயஸ் ஆக்டிவிட்டிஸா பண்றாங்களே, ஆனாலும் அவங்க எப்படி வந்து இந்த முக்குணங்கள்ல சத்துவகுணத்துல எப்படி கட்டுண்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அந்த ஹாப்பினஸ் என்ஜாய் பண்றாங்க இல்லைங்களா? நல்ல குணங்களோட நல்ல செயல்களோட இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லைங்களா? அந்த சந்தோஷம் என்ன ஆயிடுது? நம்மள இந்த முக்குணங்கள்ல சத்துவகுணத்தோட நம்மள கண்டிஷன்டா மாத்திடுது. சரிங்களா? அந்த சந்தோஷங்கள் தான் நம்ம வந்து இப்போ ஒரு தானம் பண்ணோம், இல்ல ஒருத்தவங்க நல்லது பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த சந்தோஷம் என்ன ஆக்கிடுது? நம்மள கட்டுண்ட ஆத்மாவா மாத்திடுது. அப்போ அந்த சந்தோஷம் வராம இருக்கும்னா பகவானோட அனுகிரகத்தோட நான் இந்த காரியத்தை நான் பண்ணேன். அதனால இதோட என்ன நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல என்னது? எந்த செயல் செய்தாலும் அதோட பலனை எனக்கு அர்ப்பணம் செய்து விடு அப்படின்னும் போது ரினவுன்ஸ்டா இருக்கும். எதுல? சத்துவ குணத்திலயும் நம்ம ரினவுன்ஸ்டா இருக்கும். சரிங்களா? அப்ப நம்ம ரினவுன்ஸ்டா இருக்கும் போதுதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானோட இயற்கை தன்மையை நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதனாலதான் நம்மளுக்கு பிறப்பு இறப்புல இருந்து நம்மளுக்கு என்ன ஆகாது? பிரச்சனைகள் வர அந்த கஷ்டங்கள் நம்மளுக்கு வராதுன்றதை நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ நம்ம இந்த ஹாப்பினஸ் நம்ம நல்லவங்களா இருக்கோம்னும் போது கூட அதோட சம்பந்தப்படாம இருக்கணும்னா நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும், நல்ல செயல்கள் செஞ்சாலும் பகவானோட அனுகிரகத்தால நான் அதை பண்ணேன் அப்படின்ற ஒரு தாத்பரியத்துல. ஏன்னா நம்ம வந்து ப்ரொப்ரைட்டர்ஷிப் கிடையாதுன்றது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் இது வரைக்கும் இல்லைங்களா? எல்லாமே என்னது? பகவானால செய்யப்பட்டதுன்னு. அப்போ பகவானோட அனுகிரகத்தினாலதான் நம்மளால அதை செய்ய முடியுது அப்படின்ற அந்த தாத்பரியத்தோட நம்ம அந்த ஹாப்பினஸ் என்ன பண்ணணும்? பகவானுக்கு ரினவுன்ஸ் அர்ப்பணம் பண்ணிடணும். அப்போ நம்ம என்ன ஆயிடும்? சத்துவகுணத்தோட நம்ம பற்றுதல் இல்லாம இருக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஆனா சத்துவகுணத்தோட நேச்சர் இதுதான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற குணங்களை விட தூய்மையானது, ஒருவனை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கிறது. ஏன்னா சத்துவகுணத்துல உள்ளவங்க நல்ல குணமா இருக்காங்க அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்க? நம்ம என்ன நினைப்போம்? அவங்க யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டாங்க, ஹர்ட் பண்ண மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? சாஸ்திரப்படி அவங்க வந்து தர்ம வழியில அவங்க நடக்கிறவங்களா இருப்பாங்க. அப்ப அவங்க கிட்ட பாவம்ன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தில் விருத்தி செய்து கொள்கின்றனர். அப்ப நிறைய விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுப்பாங்க, சாஸ்திர விஷயங்கள் எல்லாம் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.7. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமுத்பவம் தன் நிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகிறான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ரஜோகுணம்ன்றது கொஞ்சம் என்னது? தனக்கு தான் எல்லாம் சொந்தமா இருக்கணும், தன்னோட கண்ட்ரோல்ல எல்லாம் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். சரிங்களா? ஆவல், விருப்பம் நிறைய இருக்கும் அவங்களுக்கு. இது அடையணும், அது அடையணும், ரொம்ப ஆசை இருக்கும், ஆவல் இருக்கும். அதுக்காக நிறைய பிரயத்தனப்படுவாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அது எப்படியாவது அச்சீவ் பண்ணிடணும் நம்ம வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் அவங்க செய்யற செயல்லாம் எதை நோக்கி இருக்கும்? ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருக்கும், பலன் நோக்கி அவங்க வந்து அவங்களோட செயல்களை ஃபுல்லா செஞ்சுட்டு இருப்பாங்க. இதை செஞ்சா நம்மளுக்கு இந்த ஒரு நல்லது நடக்கும், நம்மளால இதை அச்சீவ் பண்ண முடியும், அதுக்கேற்ற மாதிரி செயல்களை அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அப்ப அவங்க எப்படி வந்து இந்த மெட்டீரியல் உலகத்தோட சம்பந்தப்படுறாங்கன்னா, கண்டிப்பா அவங்க எதிர்பார்க்குற அந்த ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்னால அவங்க என்ன ஆயிடுறாங்க? இந்த மெட்டீரியல் பாண்டேஜோட அவங்க வந்துடுறாங்க. சரிங்களா? அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். குந்தியின் மகனே, ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்கள், அதுவும் அன்லிமிட்டடா இருக்கும் அவங்களோட டிசைர்ஸ். ஒண்ணு மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. இன்னும் இன்னும் இன்னும்னு ஆவல். அதாவது எக்ஸாம்பிளா நம்ம யாரை எடுத்துக்கலாம்? துரியோதனனை எடுத்துக்கலாம். எல்லாமே தனக்கு தான், பாண்டவர்களுக்கு ஒண்ணு கூட கிடைக்க கூடாது அப்படின்ற ஒரு தாட்ல அவங்க என்ன பண்ணாங்க? எவ்வளவு கொடுத்தாலும் அஸ்தினாபுரமும் வேணும், இந்திரபிரஸ்தமும் வேணும், பாண்டவர்கள் கண்ணுக்கு முன்னாடியே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு எல்லாமே வேணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதுக்காக எல்லா செயல்களும் அவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க இல்லைங்களா? அப்போ ரஜோகுணம்ன்றது எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப அந்த செயல்கள் எல்லாம் அந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்திருக்கும் போது அதனால அவங்க என்ன ஆயிடுறாங்க? இந்த மெட்டீரியல் நேச்சரோட சம்பந்தப்பட்டு கண்டிஷன்டு சோலா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.8.
हरे कृष्ण माता जी। तमस्त्वज्जान चम्बिति मोगनं सर्वदेहिनां प्रमादलस्य निद्राभिः तन्निबध्नाति भारत। हरे कृष्ण माता जी। பரதனின் மைந்தனே, இப்ப பாத்தீங்கன்னா தமோ குணத்தோட நேச்சர் எப்படி இருக்கும்ன்றத நம்ம இங்க பாக்குறோம். பரதனின் மைந்தனே, அதாவது தமோகுணம் எல்லா உயிர்வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகிறது. இல்யூஷன், சரிங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவே இருக்காது. நம்ம செய்யறது நல்லதா கெட்டதா, அது ஒரு மயக்கத்துல இருப்பாங்க. எதுவுமே ஒரு தெளிவா இருக்காது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆத்மாவை பிணைப்பையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். அதாவது ரொம்ப லேசியா இருப்பாங்க. அப்புறம் மேட்னஸ், அவங்களுக்கு வந்து என்னது, அந்த ஒரு எல்லாத்துலயும் ஒரு கோபப்பட்டுக்கிட்டு ஒரு மாதிரி என்னன்னா, எது நல்லது அவங்களுக்கு நடந்தாலும் அவங்களுக்கு வந்து அதுல வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு நல்லது நடந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருப்பாங்க, சரிங்களா? மேட்னஸ், இண்டோலன்ஸ் அண்ட் ஸ்லீப். எப்பயுமே சோம்பேறித்தனமா இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவா இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து இந்த தமோ குணத்தை சேர்ந்தவர்கள். பொதுவா சொல்லணும்னா இல்யூஷன் அண்ட் மேட்னஸ், இது ரெண்டும் வந்து அவங்க கிட்ட இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.9. हरे कृष्ण माता जी। सत्वं सुगे संजायति रजः कर्मणि भारत ज्ञानम् आवृत्य तु तमगा प्रमाते संजयत्युत। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவ குணம் ஒருவனை இன்பத்திற்கும், அப்போ 3 குணங்களை பத்தி நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா? சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் பார்த்தோம். அப்போ அது எப்படி பந்தப்படுத்துது அப்படின்னு பார்த்தோம்னா, சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், அவங்க செய்யற நல்ல செயல்கள்னால அவங்க சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க இல்லைங்களா, அதனாலையும். ரஜோகுணம் பலனிற்காகவும், அவங்க செய்யற ஒரு ஒரு செயலுக்கும் அவங்க பலன் எதிர்பார்க்கறாங்க இல்லைங்களா, அந்த பலனை எதிர்பார்த்திருக்கனால அவங்க அதுலயும் கட்டுண்டு இருக்காங்க. தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம், சரிங்களா? हरे कृष्ण माताजी। 14.10. हरे कृष्ण माता जी। सर्वद्वारेषु तेजेस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यथा तथा विद्यात् विवृत्तं सत्त्वमित्युदकयुत। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी। பரதனின் மைந்தனே, சத்துவ குணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்துவிடும், சரிங்களா? நம்ம கிட்டே தான் நிறைய நம்ம எதிர்பார்க்கணும்னா, வெளியில யாரோ நம்மள கஷ்டப்படுத்துறாங்க, வெளியில யாரோ நம்மள ஹர்ட் பண்றாங்க, வெளியில இருந்து ஆபத்து வருது அப்படின்னு நம்ம நிறைய யோசிச்சுட்டே இருக்கோம். ஆனா நமக்குள்ளேயே நிறைய இருக்கும். அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். பரதனின் மைந்தனே, சத்துவ குணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. சில சமயம் நம்ம கிட்டே என்ன ஆயிடும், ரஜோகுணம் உயர்ந்ததாயிடும், எனக்கு தான் வேணும் அப்படின்ற எண்ணம். மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைகளுக்கான போட்டி இருக்கிறது. ஒரு இடத்துல அதுதான் போராட்டம். எப்பயுமே மனம் வந்து ஒரு போராட்டத்தோடயே இருக்கும். அதாவது நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சதுன்னா சந்தோஷம், கிடைக்கலையா வருத்தம், அதுக்கப்புறம் வந்துட்டு எதையோ ஒண்ணு போட்டு மனசு குழப்பிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அது எதனால? இந்த முக்குணங்கள்னாலதான். முக்குணங்களும் போட்டு நம்மள என்ன பண்ணிட்டே இருக்கோம், ஒரு மாதிரி நம்மள கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருக்கும். அதுதான் அந்த போராட்டம்ன்றது. அது என்ன ஆகும்னா, ஒரு சில சமயம் தமோகுணம் உயர்நிலைக்கு வர ட்ரை பண்ணும், ஒரு சில ரஜோகுணம் உயர்நிலைக்கு வர ட்ரை பண்ணும், ஒரு சில சத்துவகுணம் உயர்நிலைக்கு வர ட்ரை பண்ணும். நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எப்பயுமே சத்துவகுணத்துல இருக்கிறதுக்கு நம்மள பழகிக்கணும். மனம் வந்து நம்ம பழக்கப்படுத்துற மாதிரி அது வந்து என்ன ஆயிடும், பழகிடும். ஏன்னா 6th சாப்டர்லயே பகவான் சொன்னாங்க இல்லைங்களா, டிட்டர்மினண்டா நம்ம பிராக்டிஸ் பண்ண என்ன ஆகும், மனம் வந்து நல்ல ஃப்ரெண்டா மாறிடும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 6.34ல. அதே மாதிரி இந்த போராட்டத்துல நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட முழு போக்கஸும் சத்துவகுணம், அதுவும் இல்லாம என்னது, சுத்த சத்துவகுணத்துக்கு வரணும். ஆனா ஃபர்ஸ்ட் சத்துவகுணத்துக்கு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் சுத்த சத்துவகுணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சுத்த சத்துவகுணம் அப்படின்றது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், பகவானுக்காக செய்யற செயல்கள், அதுல வந்து நம்மள கொண்டு போயிடும், சரிங்களா? ஆனா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், இந்த ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதை எராடிகேட் பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு செயல்லையும் ஒரு நேரத்திலையும் அது என்ன பண்ணணும், நம்ம அதை நம்ம கிட்ட வராம நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். அப்படி நம்ம அதை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆயிடும், ரஜோகுணம் தமோகுணத்துக்கான விளைவுகளை நம்ம சந்திக்க வேண்டிடும். ஏன்னா அந்த குணத்தோட நம்ம ஒரு செயலை செஞ்சோம்னா அதுக்கேற்ற மாதிரிதான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு என்ன ஆயிடும், பாபங்கள் வர்றதுக்கு நம்மளே காரணமாயிடும். அதனால நம்மளோட கஷ்டத்துக்கு யாரு காரணம், நம்மளே தான். இந்த முக்குணங்களோட நம்ம சரியா நம்ம டீல் பண்ணலன்னா நம்மளுக்கு நம்மளோட செயல்கள் என்ன பண்ணிடணும், நம்மள நல்ல விஷயங்களுக்கும் தப்பான விஷயங்களுக்கும் நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால இன்பமும் துன்பமும் நம்மளுக்கு வருது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்.
இதுதான். அப்ப மனம் இது என்ன பண்ணுது? இதுலதான் முக்குணங்கள். மனம் என்ன பண்ணுது? சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். அதனாலதான் பகவான் ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க? உன் மனதை எண்ணில் நிலைநிறுத்து, உன் மனதை எண்ணில் நிலைநிறுத்து அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மனம் தான் என்ன ஆயிடுது? இந்த முக்குணங்களோட படாத பாடுபடுது இல்லைங்களா? அப்ப அதை என்ன பண்ணணும்? பகவான் மேல நம்ம நிலைநிறுத்தணும். பகவான் மேல நிலைநிறுத்தும் போது அது என்ன ஆயிடுது? எப்பயுமே அது ஆக்டிவா இருக்கு. அதை பகவான் மேல ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த முக்குணங்களும் அதுகிட்ட நெருங்கவே முடியாது. இந்த மெட்டீரியல் நேச்சர் நம்ம மனம் கிட்ட என்னது நெருங்கவே முடியாது. அது ரொம்ப பாதுகாப்பான இடமா பகவான் மேல நம்ம என்ன பண்ணணும்? அதை என்கேஜ் பண்ணணும். அதுதான் இருக்குல்ல ரொம்ப ஒரு வைஸ் பர்சன், அதாவது நாலேஜ் பர்சன் செய்யற வேலைகள். அதாவது ஒரு பியூர் டிவோட்டினா அதைதான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? வாழ்க்கையில ஃபாலோ பண்ணுவாங்க. மனத்தை பகவான் மேலே நிலைநிறுத்துறது. அதுக்குதான் ஆரம்பத்தில இருந்து நம்ம பாக்குறோம் ஸ்லோகங்கள்ல, உன் மனதை எண்ணில் நிலைநிறுத்து, உன் மனதை எண்ணில் நிலைநிறுத்து, உன்னுடைய செயல்களை எனக்காக செய். அதாவது செயல்கள் பற்றுதல் இல்லாம செய் அப்படின்றத பகவான் சொல்லிட்டே இருக்காங்களா? எதுக்காகனா இந்த குணங்கள்ல இருந்து நம்ம சேஃபா இருக்கிறதுக்காக தான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப இந்த மனம் தான் என்ன பண்ணுது? ஒரு தடவையும் சத்துவகுணம் ஒரு பக்கம் இழுக்கும், ரஜோகுணம் ஒரு பக்கம் இழுக்கும், தமோகுணம் ஒரு பக்கம் இழுக்கும். சரிங்களா? அப்ப நம்ம ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா நம்ம ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணா கிருஷ்ணா மேல என்ன பண்ணணும்? நம்ம பகவான் மேல நம்ம மனதை நிலைநிறுத்தணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.11. Yes, Mataji. Sarvatvareshu tegesmin pragasha ubajayate jnanam yata tada vidyat vivrittam sattva mityuda. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலின் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசி துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவ குணத்தின் அறிகுறியால் பிரகாசிக்கப்பட்டிருக்கும் பொழுது ஒருவன் சத்துவ குணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கின்றான் என்று புரிந்து கொள்ளலாம். பரவசமா சந்தோஷமா இருப்போம் இல்லைங்களா? ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம் வாழ்க்கையில. அப்படி இருக்கும்போது நம்ம எந்த குணத்துல இருக்கோம்? சத்துவ குணத்துல இருக்கோம். சத்துவ குணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப என்னது கரெக்டா இருக்கும். அவங்களோட செயல்கள், அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே என்னது ரொம்ப எல்லாமே சரியான நிலையில இருக்கும். காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். அதாவது அவங்க என்னது பியூரிஃபை ஆகுறாங்க. மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடன் அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இதுவே சத்துவ குணத்தின் நிலை அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.12. Hare Krishna Mataji. Lobha pravrutir arambhaga karmanam asamasprugaga rajas etani jayante vivrute paradarshaba. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரத குலத்தவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றும். அதாவது ரஜோகுணத்துல இருக்கும்போது என்ன ஆயிடுது? ரொம்ப அதாவது பற்று, நிறைய விஷயத்துல பற்றுதல் ஏற்பட்டிருக்கும். இது அடையணும், அது அடையணும்னு. அப்புறம் கட்டுப்படுத்த இயலாத ஆசை, அது வேண்டாம் அப்படின்னா கூட அவங்களால என்ன பண்ண முடியாது. இல்ல எப்படியாவது நான் வந்து அதை அடைஞ்சே தீருவேன். அது கிடைக்கலன்னு ஒண்ணு ஏக்கம், அவங்களுக்கு லேமெண்டேஷன் ஆயிடுவாங்க. எனக்கு இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வருத்தப்படுவாங்க. அதுக்கப்புறம் கடின உழைப்பு, அதுக்காக மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப கடினமா அவங்க முயற்சி பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே என்னன்னா இவைகளின் அறிகுறிகள் சத்து ரஜகுணத்தை சேர்ந்தவையா இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ரொம்ப பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இதெல்லாம் வந்து ரஜகுணத்தோட நேச்சர். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.13. Hare Krishna Mataji. Apragaso pravrittischa pramato moga evacha tamas etani jayante vivrutte kuru nandana. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குருவின் மைந்தனே, அதாவது குரு டைனஸ்டியை சார்ந்தவங்க இல்லைங்களா? அர்ஜுனர். அதனால குருவின் மைந்தனே, தமோ குணத்தின் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. அதாவது இல்யூஷன்றது புரியாத தன்மை. சரிங்களா? அதுதான் சொல்லுவாங்க. மயக்கமா இருக்கும். எதுவுமே வந்து அவங்களுக்கு தெளிவாவே அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்ணவே மாட்டாங்க. இனர்ஷியான்றது சோம்பல் போது எப்பயுமே வந்து ஆக்டிவா ஒரு வேலையை எடுத்து செய்யணும் அப்படின்லாம் இல்ல. எல்லாத்தையும் ஒத்தி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வேணாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் டார்க்னஸ், அவங்களுக்கு வந்து எதுலயுமே வந்து என்னது ஒரு தெளிவு இருக்காது. அதுதான் மேட்னஸ். இதுதான் வந்து அவங்களோட நேச்சரை நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.14. Hare Krishna Mataji. Yada sattve pravrutte tu
प्रलयं याति देगप्रतु तदोत्तम विदां लोकान् अमलान् प्रतिपद्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணம் படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது சத்துவகுணத்திலே இருந்து ஒருத்தவங்க மரணம் அடைகிறாங்க அப்படின்னா அவங்க எங்க போவாங்க? அவங்க வந்து பக்தர்களும் முனிவர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகிறார்கள். அதாவது ஹையர் பிளானட்டரி சிஸ்டம் நோக்கி அவங்க போவாங்க. ஏன்னா அவங்க என்னது பாப விளைவே அவங்க பாபங்களே பண்ணல. ஏன்னா பாபங்கள்ல இருந்து அவங்க எப்படி இருக்காங்க, விலகி இருக்காங்கன்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அவங்க எந்த பக்கம் அவங்களோட டெஸ்டினேஷன் எதுவா இருக்கும்? அதாவது தூய்மையான உலகங்கள். அது அப்படின்னு பார்த்தோம்னா என்னது மேல உள்ள அப்பர் பிளானட்டரி சிஸ்டம். அதாவது 14 லோகங்கள் இருக்கு இல்லைங்களா? அதுல பூலோகம் இருக்கும். அதுக்கு மேல வந்து 7 பிளானட்டரி சிஸ்டம், கீழே வந்து அதே மாதிரி 7 பிளானட்டரி சிஸ்டம் இருக்கும். அதுல வந்து மேல உள்ள லோகங்களுக்கு அவங்க போவாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.15. हरे कृष्ण माताजी. रजसि प्रलयं कत्वा कर्म संकीषु जायते तदा प्रलीनस्तमसि मूढ योनिषु जायते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரஜோகுணத்தில் இறக்கும் பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கின்றான். மெட்டீரியல் வேர்ல்டு, சரிங்களா? அதாவது நம்ம இந்த பூலோகத்துல அவங்க பிறவி எடுக்கும். அதே தமோ குணத்தில் இறக்கும் பொழுது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். அவங்க வந்து இன்னுமே தாழ்ந்த நிலையை நோக்கி அவங்க போவாங்க. அப்படி ரொம்ப தமோ குணத்துல இருக்காங்க அப்படின்னா லோவர் பிளானட்டரி சிஸ்டம்க்கு அவங்க போவாங்க, சரிங்களா? அதுதான் வந்து இங்க நம்ம பாக்குறோம். ரஜோகுணத்தில் இறக்கும் பொழுது ஒருவன் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கின்றான். இந்த பூலோகத்திலே பிறவி எடுக்கிறது, சரிங்களா? அதே தமோ குணத்தில் இறக்கும்போது அவங்க எங்க போறாங்க? மிருக இனத்தில் பிறவி அவங்களுக்கு கிடைக்குது. இதை விட இன்னும் தாழ்ந்த பிறவியா கிடைக்குது. அதே வந்து இன்னும் ரொம்ப தமோ குணத்துல இருந்தாங்கன்னா கீழே உள்ள லோவர் பிளானட்டரி சிஸ்டம்க்கு அவங்க போவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.16. Yes माताजी. हरे कृष्ण माताजी. कर्मणः सुकृतस्यागुगु सात्विकं निर्मलं बलं रजसस्तु भवं दुःखम् अज्ञानं तमसः फलम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவ குணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுத்தப்படுகின்றான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சத்துவ குணம்ன்றது என்னது? ரொம்ப நல்ல குணம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லைங்களா? அதனால அந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது தனக்கும் நல்லது செஞ்சு மத்தவங்களுக்கும் நல்லது செஞ்சு எங்கேயுமே அமைதியை ஏற்படுத்தி, சரிங்களா? அந்த மாதிரி வந்து எப்பயுமே என்னது அவங்க வந்து ஒரு ஹெல்பிங் மைண்டடோட அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இன்னும் நிறைய சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா தமோ குணம்ன்றது இரக்க குணத்தோட இருப்பாங்க. சாரி, சத்துவ குணம்ன்றது இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க என்னன்னா எப்பயுமே அவங்க தூய்மையாக அதாவது செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுத்தப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதே ரஜோகுணத்தில் செயல்படும் போது துக்கத்திலும், சரிங்களா? துக்கம் அப்படின்னு ஏன் அவங்களுக்கு துக்கம் வருது அப்படின்னா அவங்க எதையோ ஒண்ணு எதிர்பார்த்துக்கிட்டே எப்பயுமே என்னது எதையோ ஒண்ணு அடையணும்ன்ற அந்த ஒரு விஷயத்துல இருந்துகிட்டே இருக்காங்க இல்லைங்களா? ஒரு விஷயத்த அடைஞ்சிருப்பாங்க, அத சந்தோஷமே படாம அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்ட்டு அவங்க போயிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது? கிடைக்கலன்னா துக்கம், அந்த ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதனால அவங்க எப்பயுமே கொஞ்சம் துக்கத்திலே இருப்பாங்க. தமோகுணத்தில் செயல்பட்ட செயல் அறிவற்ற தனத்திலும் விளைவுறுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது அது வந்து இருக்கல மொத்தமா ஃபூலிஷ்னஸ், சரிங்களா? அதனால வந்து என்னது அவங்களுக்கும் நல்லது கிடையாது, மத்தவங்களுக்கும் நல்லது கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.17. Yes माताजी. हरे कृष्ण माताजी. सत्त्वात् संजायते ज्ञानं रजसो लोप एव च प्रमाद मोगौ तमसो भवतो ज्ञानमेव च. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ சத்துவகுணத்திலே நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஞானம், சரிங்களா? நன்மை, எதெல்லாம் நன்மையோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்போ நம்ம வந்து நல்ல ஞானத்தை நம்மளுக்கு கிடைக்குது. அதே ரஜோகுணத்துல இருக்கும்போது பேராசை விருத்தி ஆகிறது. இன்னும் இன்னும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு இல்லைங்களா? அன்லிமிட்டெட் ஆசை வேற அவங்களுக்கு. அப்ப அந்த ஆசை என்ன ஆயிடுது? அவங்களுக்கு பேராசையில கொண்டு போய் அவங்கள விட்டுடுது. அதே தமோ குணத்தில் இருப்பவர்கள் அறிவின்மை, அவங்களுக்கு வந்து ஃபூலிஷ்னஸ், அதுக்கப்புறம் மேட்னஸ், அப்புறம் இல்யூஷன், இதெல்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதை வச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம் யாரு எந்தெந்த குணத்துல டாமினேட் பண்ணிருக்காங்கன்னு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? சத்துவ குணத்தோட நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அசோசியேஷன் வச்சுக்கணும் அப்படின்றதை நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.18. हरे कृष्ण माताजी. ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्ता मध्ये तिष्ठन्ति राजसागा जगन्य गुण वृत्तिस्ता
अनेक गच्छन्ति तामसागा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். அவங்களோட எப்பயுமே என்னது எலிவேட் ஆயிட்டே இருக்கும். சத்துவகுணத்துல இருந்து அவங்க சுத்த சத்துவகுணத்துக்கு வராங்க அப்படின்னா அப்பர் பிளான்டரி சிஸ்டம் அதுல இருந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அப்படியே லிபரேஷன் வரைக்கும் அவங்களால போக முடியுது. ஆனா ரஜோகுணத்துல உள்ளவங்க எங்க இருப்பாங்க, எப்பயுமே இந்த பூலோகத்திலே அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். ஏன்னா அவங்க நிறைய ஹர்ட் பண்ணுவாங்க, நிறைய பாப செயல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு தெளிவு இல்லாம அவங்க என்ன பண்ணிடுவாங்க, மேட்னஸ் இதெல்லாம் அவங்களுக்கு நேச்சரா பார்த்தோம். அப்ப அவங்க நிறைய பாவமான செயல்களை செய்யறதுக்கு அவங்களுக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. அதனால அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க நரகத்தை நோக்கி அவங்க போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அப்போ ரொம்ப நம்ம முக்கியமா இந்த குணங்களை நம்ம கையாளணும். அதை நம்ம நல்லா கரெக்டா ஹேண்டில் பண்ணோம்னாலே நம்மளுக்கு என்னது கஷ்டங்கள் வராது. நம்மளுக்கு பகவானோட டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மளால நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆக முடியும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு நம்மளோட குணங்கள்ல. இது எல்லாத்தையும் நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கணும், கஷ்டப்படக்கூடாதுன்னா சத்துவ குணத்துல நம்ம நம்மளோட குணத்தை வச்சிருக்கணும். அதுக்கேற்ற செயல்களை நம்ம செய்யணும் அப்படின்றத நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் பகவத்கீதை படிக்கிறது மூலியமா தான் என்ன ஆகுது, நம்மளுக்கு நல்லபடியா தெரிய வருது. இதுதான் பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ். இது மாதிரி என்னது, இது வந்து கார்னா ஓஷன்ல இருக்கு. இது மாதிரி நிறைய மெட்டீரியல் யூனிவர்ஸ் என்னது அந்த கார்னா ஓஷன்ல இருக்கு, நம்மளோட நெய்பர்ஸ் அவங்க எல்லாம். சரிங்களா. இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து 14 பிளானட்டரி சிஸ்டம் பாக்குறோம் இல்லைங்களா. இதுதான் பூலோகம், எர்த் பிளானட் இங்கதான் இருக்கு. அதுவும் வந்து எர்த் பிளானட்ன்றது இது ஃபுல்லா எர்த் பிளானட் கிடையாது. நம்மளோடது ஒரு கடுகளவு தான். இந்த பூலோகத்துல ஜம்புத்வீபா அப்படிலாம் வந்து என்னது 7 ஐலாண்ட்ஸ் இருக்கு. அதுல நம்மளோட ஜம்புத்வீபால இருக்கு. அதுல வந்து தீபம் அப்படின்றது ஐலாண்ட். சரிங்களா. அதுல வந்து எர்த்ன்றது ஒரு சின்னதா ஒரு கடுகளவு தான். அதுல ஒரு டாட் அந்த அளவு தான் இருக்கும். சரிங்களா. இங்கதான் வந்து பூலோகம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இது எப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கார்னோதய கஷாய விஷ்ணு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட இருந்தா நம்ம என்னது எந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ்ல வருது அப்படின்றத நம்ம பார்த்தோம் 8th சாப்டர்லயே. அதுக்கப்புறம் 3 விஷ்ணு இருக்காங்கன்னு பார்த்தோம். அதாவது கார்னோதய கஷாய விஷ்ணு, கர்ப்போதய கஷாய விஷ்ணு, ஷீரோதய கஷாய விஷ்ணு 3 விஷ்ணு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு கார்னோதய கஷாய விஷ்ணு உடம்புல இருந்து தான் இந்த மெட்டீரியல் உலகங்கள்லாம் வெளியில வரும். மூச்சு வெளியில விடும்போது திரும்பி பகவான் மூச்சு உள்ள இழுக்கும் போது என்ன ஆயிடுது, எல்லா உலகமும் போய் பகவான் கிட்ட அவ்யக்த நிலையில இருக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா. இதெல்லாம் வந்து பாகவதத்துல இருக்கிற விஷயங்கள், நம்ம சாஸ்திரத்துல இருக்கிற விஷயங்கள் தான். சரிங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல் உலகம் உருவானதுக்கு அப்புறம் அதுக்குள்ள பகவான் எப்படி வராங்க, கர்ப்போதக ஓஷன் இருக்கும். அந்த கர்ப்போதக ஓஷன்ல கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா அவங்க வருவாங்க. அப்ப அவங்களோட நேவல்ல இருந்து லோட்டஸ் ஸ்டெம் வரும். அதுல ஒரு தாமரை பூ வரும். அதுல ஃபர்ஸ்ட் பகவான் சிருஷ்டி பண்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவை தான். சரிங்களா. லார்ட் பிரம்மா அவங்க சிருஷ்டி பண்றாங்க. அப்புறம் பிரம்மா வந்து தபஸ் பண்றாங்க. அப்ப எதுவுமே இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து பகவான் இருப்பாங்க. அவங்களோட நாபி கமலத்துல இருந்து லோட்டஸ் ஸ்டெம் வந்து லோட்டஸ் வரும். அதுல இருந்து அதுல யாரு சிருஷ்டி பண்ணுவாங்கன்னா பிரம்மாவை சிருஷ்டி பண்ணுவாங்க. அதுக்கேத்த ஒரு தன்மை, அந்த குவாலிபிகேஷனோட ஒரு லிவிங் என்டிட்டி இருப்பாங்க. சரிங்களா. இந்திரன் பதவி எப்படி அடையணும்னு நினைக்கிறாங்களோ, மத்த தேவர்களோட பதவிகளை எப்படி அடையணும்னு நினைச்சு யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் பண்றாங்களோ, அதே மாதிரி பிரம்மாவாகணும்ன்றதுக்கான குவாலிபிகேஷனை நிறைய தவங்கள் நிறைய அர்ச்சனைகள்லாம் செஞ்சு அவங்க வந்து வச்சிருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு லிவிங் என்டிட்டிய பகவான் வந்து பிரம்மாவா கிரியேட் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க கிட்ட இருந்துதான் என்ன ஆகுது, ஃபர்ஸ்ட் பிரம்மாவுக்கு வேதங்களை கொடுப்பாங்க. அதுதான் என்னது, சாஸ்திரம் தான் நாலேஜ். சரிங்களா. அதை பேஸ் பண்ணி பிரம்மா என்ன பண்றாங்க, இந்த மெட்டீரியல் உலகத்தை அவங்க உருவாக்குறாங்க. சரிங்களா. அதுல தான் பாத்தீங்கன்னா மேல வந்து பூலோகம் இங்க இருக்கு, புவர்லோகம், ஸ்வர்கலோகம், மகரலோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம். சத்தியலோகத்துல தான் பிரம்மா இருப்பாங்க. சரிங்களா. அதே மாதிரி கீழே பாத்தீங்கன்னா அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பாத்தால அப்படின்னு வந்து கீழே ஒரு 7 லோவர் பிளானட்டரி சிஸ்டம் இருக்கு. சரிங்களா. அப்போ இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குணங்களின் அடிப்படையில். அப்போ இங்க நம்ம கர்மாக்களை நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம செய்யற செயல்கள் மூலியமா நம்ம குணத்தோட அடிப்படையில கர்மாக்கள் வருது. அந்த கர்மாக்கள்ல நம்ம செயல்களை செய்யறோம். அப்போ என்ன ஆகுது, நம்ம சத்துவகுணத்துல இருக்கோம், நல்ல செயல்களை பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம எங்க போலாம், இந்த மாதிரி லோகங்களுக்கு நம்ம எலிவேட் ஆகும். அதே நம்ம வந்து ரஜோகுணத்துல இருந்தோம்னா திரும்பி இந்த பூலோகத்துல நம்ம பிறவி எடுப்போம். அதே தமோகுணத்துல இருந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்தி ரொம்ப வந்து பாபங்களை நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கீழே உள்ள பாதாள லோகம் வரைக்கும்
போவோம். அதுதான் இங்க தாத்பரியம். திரும்பி தண்டனை முடிஞ்ச உடனே நம்ம எங்க வந்துருவோம்? இங்க மறுபடியும் பூலோகம் வந்து நம்மளோட செயல்களை நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதே இங்கெல்லாம் போயிட்டு நம்மளோட புண்ணிய காரியங்களுக்கான பலன்களை நம்ம அனுபவிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்? திருப்பி இங்க வந்து செயல்களை செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்படி நம்மளோட பர்த் அண்ட் டெத் லைஃப் சைக்கிள் போயிட்டே இருக்கும். சரிங்களா? அப்ப இதுல இருந்து வெளியில வரணும்னா தமோகுணம், ரஜோகுணம், சத்துவகுணம் இது 3ல இருந்து நம்ம வெளியில வரணும்னா பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதுக்காக தான் பகவான் பக்தி பண்ணணும் அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. எப்படி பண்ணணும்? இந்த மனம் தான் என்னது? இந்த முக்குணங்களையும் எடுத்துக்குது இல்லைங்களா? அப்ப அந்த மனத்தை பகவான் மேல நிலைநிறுத்தி உன் மனத்தை என்னில் நிலைநிறுத்துவாயாக, அதுக்கப்புறம் உன்னோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நீ செய்யி அப்படின்றத ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா இருந்து பண்ணணும் அப்படின்றத பகவான் சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம ஒரு கருவிதான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணணும்? எப்படி அர்ஜுனர் வந்து கிருஷ்ணருக்காக தான் போர் பண்ணாங்க, அவங்களோட விருப்பத்துக்காக போர் பண்ணாங்களா? இல்ல. ஏன்னா பீஷ்மர் இருக்காங்க, துரோணர் இருக்காங்கன்னு ஏற்கனவே என்னது நம்ம அர்ஜுன விஷாத யோகத்துல நம்ம பார்த்தோம். கிருஷ்ணருக்காக அவங்க என்ன பண்ணாங்க? தர்மத்துக்காக அதர்மிகளை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டணும். அப்புறம் தர்மத்தை அதாவது சாதுக்களை ப்ரொடெக்ட் பண்ணணும். இதுதான் பகவானோட அவதார ரகசியம். அதுக்காக அப்ப அர்ஜுனர் யாருக்காக பண்ணாங்க? கிருஷ்ணருக்காக பண்ணாங்க. அப்ப பி அன் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்றத 11th சாப்டர்ல சொன்னாங்க இல்லைங்களா? அந்த தாத்பரியம் தான் நம்மளும் எடுத்துக்கணும். அப்போ நம்மளால என்ன பண்ண முடியும்? இந்த முக்குணங்கள்ல நம்ம விலகி இருக்கும்போது நம்மளும் ரினவுன்ஸ்டா இருக்க முடியும். பகவான் எப்படி ரினவுன்ஸ்டா இருக்காங்களோ அது மாதிரி நம்மளாலையும் ரினவுன்ஸ்டா இருந்து பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானை அடைய முடியும். நம்ம ரினவுன்ஸ்டா இருக்கணும்னா நம்ம மனதை யார் மேல நிலைநிறுத்தணும்? பகவான் மேல நிலைநிறுத்தணும். அந்த தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ண முடியும்? டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இல்லைன்னா இந்த விஷயத்த நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். இதைதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். 84 lakh ஸ்பீஷீஸா தாத்பரியம் புரியாம நிறைய செயல்களை செய்வோம். குணங்களை நம்மளுக்கு எப்படி பிரிச்சு பாக்குறதுன்னு தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம்? எதுவுமே தெரியாம நம்ம பாட்டு ஏதோ ஒரு செயலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்பயும் பகவத்கீதை படிக்காதவங்களும் அப்படித்தானே இருக்காங்க. நல்ல குணம் கெட்ட குணம் எல்லாமே கலந்துருப்பாங்க. அதோட அவங்க வாழ்க்கையை அவங்க செயல்கள் எல்லாம் செய்வாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன ஆகும்? இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் தாத்பரியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷீரோதய கஷாய விஷ்ணு அப்படின்னு இருக்காங்க. அவங்கதான் யாருன்னா பரமாத்மாவா நம்மளோட எல்லாரோட இதயத்திலும் இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவங்க இருக்காங்கன்றத நம்ம ஃபர்ஸ்ட் உணர்ந்துட்டாலே போதும். நம்மள யாரோ ஒருத்தவங்க கண்காணிக்கிறாங்கன்னு நம்ம என்ன பண்ணிடுவோம்? நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நல்லதா இருக்கும் இல்லைங்களா? அப்போ பகவான் நம்ம கிட்ட இருக்காங்கன்றத நம்ம மனசுல நல்லா பதிய வச்சுட்டோம், அதை நம்ம உணர்ந்துட்டோம்னாலே நம்மளுக்கு என்ன ஆயிடும்? மத்த எல்லா விஷயங்களும் நம்ம கிட்ட நல்லபடியா வரும் அப்படின்றதையும் நம்ம இங்க பாக்குறோம். ஸ்ரீரோதய கஷாய விஷ்ணு அவங்க வந்து பார்க்கடல்ல இருப்பாங்க, துருவ நட்சத்திரம் பக்கத்துல. இந்த இந்த இது இருக்குங்களா லேயர்ஸ், இதுதான் கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி, இதெல்லாம் இந்த லேயர்ஸ் இருக்கும். எர்த், வாட்டர், ஃபயர், ஏர், ஈத்தர், அதுக்கப்புறம் வந்து மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, அதுக்கப்புறம் மகாதத்வா, இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த லேயர்ஸ். அதான் நம்மளோட கிராஸ் பாடி, அதை நம்ம கிட்டே இருந்து விடணும். அதுக்கப்புறம் நம்மளோட ஷட்டில் பாடி, மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, அதையும் நம்ம கிட்டே இருந்து விடணும். அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல் கிராஸ் பண்ணி இந்த சோல் மட்டும் என்ன பண்ணும்? பகவான்கிட்ட லிபரேட் ஆகும். அது எப்படி பண்ணும்? பகவானோட நாமத்தை சொல்றதன் மூலியமா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரிநாமத்தை சொல்லணும். ஹரிநாமத்தை சொல்லும் போது நம்மளுக்கு என்ன ஆகுது? இந்த லேயர்ஸை நம்மளால ஈஸியா கிராஸ் அவுட் பண்ண முடியும். இது இல்லாம நம்மளால வேற எந்த மார்க்கத்தினாலும் இந்த லேயர்ஸ் நம்மளால கிராஸ் அவுட் பண்ண முடியாது. சரிங்களா? அப்ப பகவானோட ஹரிநாமத்தையும் பகவானுக்கு சரி டிவோஷனல் சர்வீஸ்னாலையும் நம்மளால இந்த மெட்டீரியல் வேர்ல்ட விட்டு வெளியில வந்து என்ன பண்ண முடியும்? பகவான் லோகத்தை அடைய முடியும். அங்க இந்த பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது, முக்குணங்கள் கிடையாது, எல்லாமே சுத்த சத்துவகுணம். பகவானோட ப்ரொடெக்ஷன்ல நம்ம என்ன பண்ணலாம்? எப்பயும் பாதுகாப்பா நம்ம சந்தோஷமா இருக்கலாம். நித்தியமானது, அங்க எல்லாமே நித்தியமானது. அததான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.19. हरे कृष्ण माताजी। नान्यं गुणेभ्य कर्तारं यदा दृष्टानुपश्यति गुणेभ्यश्च च परं वेति मत्भावं सोऽधिगच्छति। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கை உன்னால் அறிய முடியும். பியூர் டிவோட்டிஸால மட்டும்தான் பகவான முழுமையா புரிஞ்சுக்க முடியும்ன்றாங்க இல்லைங்களா? அப்ப பியூர் டிவோட்டிஸ் என்ன பண்றாங்க? இந்த விஷயங்கள் முக்குணங்கள் பத்தின தாத்பரியங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? அவங்களால பகவான ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை. நம்ம என்ன ஒரு செயல் செஞ்சாலும் அதுல இந்த முக்குணங்கள் அடிப்படையா இருக்கும்.
சரிங்களா? அதுதான் நம்ம இது இது வந்து ரொம்ப ஈஸியாவே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த முக்குணங்களுக்குள்ள ஏதோ ஒரு குணத்துல தான் இருக்கும். சத்துவகுணம், ரஜகுணம், தமகுணத்துக்குள்ளார. ஆனா பகவானுக்காக ஒரு செயல் செஞ்சோம்னா அது சுத்த சத்துவகுணம். அது இந்த முக்குணங்கள்ல இருந்து உயர்ந்ததா இருக்கும். அப்போ அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும் பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். பகவானோட நேச்சரை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். டிரான்சென்டென்டல் நேச்சர் பகவானோடது, அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.20. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குணான் குணான் ஏதான் அதீத்ய தீரிம் த்ரீன் தேகி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கை விமுக்தோ மிருதமஸ்னுதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களில் இருந்து உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, மூப்பு இவற்றிலிருந்து இவைகளின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இதே வாழ்வில் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு இந்த உடம்பு இருக்கு இல்லைங்களா, கிராஸ் பாடி, அதுதான் என்ன பண்ணுது, நம்மள இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படுத்தி வைக்குது. சரிங்களா? அப்போ உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்கள் இருந்து உயர்வு பெறும்பொழுது, அதை மீறி அவங்க உயர்வு பெறும்பொழுது அவங்களுக்கு என்ன ஆகுது, இந்த பிறப்பு இறப்பு மூப்பு அந்த இது வந்து கிடையாது. பிறப்பு இறப்பு மூப்பு நோய் இது வந்து அவங்க கிட்ட வராது. இவற்றிலிருந்து இவைகளின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இதே வாழ்வில் இந்த வாழ்க்கையிலே பகவான் மேல நம்மளோட மனதுலதான் அந்த குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அப்ப அந்த மனதை பகவான் மேல நம்ம பத்திரமா டெபாசிட் பண்ணிடணும். பத்திரமா நம்ம என்ன பண்ணிடணும், அவங்க கிட்ட நம்ம என்கேஜ் பண்ணி விட்டுறணும். அப்ப என்ன ஆகுது, இந்த வாழ்க்கையிலே இதே வாழ்வில் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். டிவோஷனல் சர்வீஸ் மூலியமா நம்மளால அந்த ஆன்மீக வாழ்க்கையின் இன்பத்தை நம்மளால அனுபவிக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.21. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கைஸ்த்ரீன் குணானேதான் அதிதோ பவதி பிரபோ கிமாச்சார கதம் சைதாம் ஸ்த்ரீன் குணான் நதி வர்த்ததே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினவினார், எனதன்பு இறைவனே, இந்த முக்குணங்கள் இருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களில் இருந்தும் உயர்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். சரிங்களா? அர்ஜுனர் கேக்குறாங்க, ஏற்கனவே சித்தமுனி பத்தி கேட்டாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இங்க முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத இங்க அர்ஜுனர் கேக்குறாங்க. அதுக்கு பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.22, 23, 24, 25. Yes, Mataji. Hare Krishna Mataji. Hare Shri Bhagavan uvacha pragasam cha pravrittim cha mogam eva cha pandava natveshti sampravruttani nani vrittani kankshati udasina vadasino gunair yona visalyate gunavartan idi it etam evam yo vadishtadi nenkate சம துக்க சுக ஸ்வஸ்தக சம லோஷ்டாஸ்ம காஞ்சனக துல்லிய பிரியா பிரியோ தீரக துல்லிய நிந்தாத்ம சமஸ்துதிகி மானாபமான யோஸ் துல்யக துல்யோ மித்ராரி பக்ஷயோ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீத உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ அந்த குணங்கள், அதாவது குணங்கள்ல இருந்து உயர்ந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு அர்ஜுனர் கேட்டாங்க. அதுக்கான விஷயங்கள் தான் இங்க நம்ம பார்க்க போறோம். பகவான் கூறினார், பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் பொழுது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களில் ஜட விளைவுகளை கவனிக்காமலும் உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும். குணங்கள்னால்தான் நம்மளுக்கு செயல்கள் வருது. அப்போ குணங்கள் தான் என்ன பண்ணுது, செயல்படுது. மெட்டீரியல் நேச்சர் தான் செயல்படுது, நம்ம இல்ல, ஆத்மா இல்ல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், அதாவது இன்பம் துன்பம் அப்படின்றது எல்லாமே என்னது, அது இப்ப நம்ம எப்படி குணங்களோட சம்மந்தப்பட்டிருக்கோமோ அதே மாதிரிதான் நம்மளை சுத்தி உள்ளவங்களும் சம்மந்தப்பட்டிருப்பாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த குணத்துக்கு ஏற்ற மாதிரிதான் அவங்களோட செயல்கள் இருக்கும். அப்போ அந்த செயல்களுக்கு நம்ம திருப்பி ரியாக்ட் பண்ணோம்னா அதுவும் என்ன ஆயிடும், நம்மளுக்கு சம்மந்தப்படுது. அப்ப நம்ம ஒரு குணத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப என்கிட்ட ஒருத்தவங்க கோவமா பேசுறாங்கன்னா நான் திரும்பி உடனே கோவமா பேசுறேன் அப்படின்னா அவங்க அந்த குணங்களோட அவங்க வந்து என்ன பண்றாங்க,
சம்பந்தப்பட்டு அவங்களோட செயல்களை செய்யறாங்க. அப்ப நானும் திரும்பி அவங்க கிட்ட கோவப்படுறேன் அப்படின்னா நானும் என்னோட குணங்களோட நான் அவங்க கிட்ட செயல்படுறேன். ஆனா நம்ம இப்ப பகவத்கீதை எல்லாம் படிச்சுட்டு நம்மளுக்கு தாத்பரியம் தெரிஞ்சு போச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், யாராவது கோவப்பட்டா கூட நம்ம என்ன பண்ணணும், அவங்களோட குணங்கள் தான் அங்க செயல்படுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஆத்மாவை நோக்கி நம்ம வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பாதிப்பு ஏற்படாது. ஆனா தப்பு நம்ம மேல இருந்ததுன்னா நம்ம அதை சரி பண்ணிக்கணும். ஏன்னா மனிதன் வந்து என்னது, கண்டிப்பா எல்லா நேரமும் கரெக்டாவே இருக்க முடியும்ன்றது கிடையாது. தப்பு நம்ம மேல இருந்ததுன்னா நம்ம சரி பண்ணிக்கணும். ஆனா நம்ம மேல இல்லன்னும் போது நம்ம என்ன பண்ணக்கூடாது, ரியாக்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்போ எப்படி இருக்கணும்ன்றதுல இங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்பம் துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும். எதா இருந்தாலும், அதாவது கல் பொன் மண்ணா இருந்தாலும் அது எப்படி இருக்கணுமா, சமமா பார்க்கணும். அப்படின்னும் போது நம்ம சோல் நம்ம பார்த்துட்டோம்னாலே நம்மளுக்கு அது பொண்ணா இருந்தாலும் சரி, கல்லா இருந்தாலும் சரி, மண்ணா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அது என்னது, நம்மளுக்கு ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரிதான் முனிவர்கள்லாம் ரிஷிகள்லாம் பார்ப்பாங்க இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு தாத்பரியமும் நம்மளுக்கு தெரிய வரும். ஏன்னா எதுவுமே நம்ம எடுத்துட்டு போக முடியாது. அது பொண்ணா நம்ம வச்சிருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் நம்ம இறக்கும் தருவாயில எதுவுமே நம்மளால கொண்டு போக முடியாது. இருக்கும்போது நம்ம வந்து அதை வந்து என்ன பண்ண முடியும், யூஸ் பண்ணிக்க முடியும் இல்லைங்களா? அப்போ யார் ஒருத்தவங்க ஆத்மாவா இருந்து எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை லீட் பண்றாங்களோ, பகவான் சொன்னபடிக்கு லீட் பண்றாங்களோ, அவங்களால என்ன பண்ணணும், மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும். அறிவுன்றது மெட்டீரியல் நாலேஜ் கிடையாது, பகவானோட பகவானை பத்தின புரிதல், அப்சல்யூட் நாலேஜ், அப்சல்யூட் ட்ரூத் பத்தின தாத்பரியம் தெரிஞ்சவங்க. புகழ்ச்சியும் மிகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனும். யாராவது நம்மள புகழ்ந்தாங்கன்னா அது நம்மளுக்கு பகவான் என்னது கொடுத்த விஷயம்னால நம்மளுக்கு கிடைக்குது. இகழ்ச்சியா, சரி அது நம்ம தப்பு இருந்ததுன்னா நம்ம சரி பண்ணிக்கணும், இல்லையா நம்ம என்ன பண்ணிக்கணும், அமைதியா இருந்துக்கணும். ஒன்றாக காண்பவனும், மானம் அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும். மானம் அவமானம் இதுதான் என்னது ரொம்பவே நம்மளை பாதிக்கிற ஒரு விஷயம். அதுலயும் எப்படி இருக்கணும், சரிசமமா நம்மளால வச்சுக்க ட்ரை பண்ணணும். அப்ப நண்பனையும் எதிரியையும் ஒரு போல நடத்து போகணும். இப்ப நம்ம பார்த்ததுதான், நண்பன்றவங்க நம்ம நல்லது செய்யறாங்கன்னும் போது நம்ம நண்பனா இருப்போம், நம்மளுக்கு பிடிச்சவங்கன்னா நம்ம நண்பனா இருப்போம். அதே நம்மளுக்கு பிடிக்காத செஞ்சாங்கன்னா எதிரின்னு பாக்குறோம். அப்ப செயல்களின் மூலியமா தான் நண்பனும் எதிரியும் நம்ம நிர்ணயம் பண்றோம் இல்லைங்களா? அப்ப செயல்களே எதனால வருது, குணத்தினாலும் இந்த இது குணத்தினால வர தாத்பரியம் தான். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அதையும் நம்ம வந்து ஒரு போல நடத்தணும். ஆத்மான்ற தாத்பரியத்தோட நம்ம பார்க்கணும், சூப்பர் சோலை நம்ம பார்க்கணும். அப்பதான் நம்மளுக்கு அந்த பண்டித்த சமதர்ஷன அப்படின்ற ஒரு தாத்பரியம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனாகவும், எதையும் எதிர்பார்த்து வாழ்க்கையை அவங்க வாழ மாட்டாங்க. சரிங்களா? இந்த செயல் செய்யற எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து வாழ மாட்டாங்க. ஆனா ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் இருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். இதுதான் ரொம்ப ஆழ்ந்த தாத்பரியமுள்ள கருத்துக்கள். இதுல உள்ளதுதான் ஒரு முக்குணங்களை கடந்தவங்களோட இயல்பா இருக்கும். ஆனா இது நம்ம ஒண்ணுத்தையும் நம்ம ஆழ்ந்து நம்ம யோசிச்சு இதுல இருந்து எப்படி ஓவர் கம் பண்றது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்மளால என்ன பண்ண முடியும், இதெல்லாம் பகவான் மேல நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டோம்னாலே போதும். சென்சஸையும் மைண்டையும் பகவான் மேல ஃபோக்கஸ் பண்ணி பக்தி பண்ணும்போது நம்மளால ஓரளவுக்கு நம்மளால ஓவர் கம் பண்ண முடியும். சாண்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஸ்டெபிலைசேஷன் கிடைக்கும். சரிங்களா? அதுதான் பேசிக் ஃபுட் ஸ்டெப்ஸ். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிதல் ஏற்படும் அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.26. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாம் சயோ வியாபிசாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதித்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன். அதான் பக்தி தொண்டில ஈடுபட்டுட்டாலே போதும், நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா விஷயங்களும் நம்ம கிட்ட ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பகவான் தான் நம்மளோட கோல் வந்து பகவான் தான். ஏன்னா நம்ம வந்து இந்த இதுலயும் 11.55 ஃபார்முலா பார்த்தோம் இல்லைங்களா? என்னை உன்னுடைய இலக்காக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பகவான் சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப பகவான சூப்பர் சோலை மட்டும் நம்ம பார்த்தோம்னா மத்த எல்லாமே நம்மளுக்கு என்னது, ரொம்ப ஒரு உயர்ந்த விஷயமா நம்மளால எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா இது எதையும் நம்மளால தக்க வச்சுக்கவும் முடியாது. நம்மளால லிமிட்டட் சோல்ஸ் இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த தாத்பரியத்துல புரியும் போது எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்றது நம்ம பாக்குறோம். ஆனா பிரசாதமா சாப்பிடும்போது நம்ம என்ன பண்ணலாம், நல்லா சாப்பிடலாம், திவ்யமா சாப்பிடலாம். அதே மாதிரி பகவானோட கீர்த்தனைகள் எல்லாம் பாடும்போது நம்ம நல்ல அழகா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம என்ஜாய் பண்ணி அந்த விஷயங்களை நம்ம வந்து சென்சஸ் வந்து நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம். அப்ப பக்தியில நம்மளால என்ன பண்ண முடியும், ஃபால் டவுன் ஆக முடியாம, ஆனா அதே சமயத்துல நம்மளால என்ன முடியும், வாழ்க்கையும் நம்ம நல்ல விதத்துல நம்மளால லீட் பண்ண முடியும்.
பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். அதான் பக்தி தொண்டின் மூலியமா இந்த முக்குணங்களையும் நம்மளால என்ன பண்ண முடியும், கிராஸ் ஓவர் பண்ணிட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.26 26 தான் இப்ப படிச்சிட்டோம் மாதாஜி. முடிச்சிட்டீங்களா மாதாஜி? சாரி, ஒரு நிமிஷம். 27 மாதாஜி. எஸ் மாதாஜி. ब्रह्मणो इ प्रतिष्ठागम् अमृतस्याव्ययस्य च शाश्वतस्य सधर्मस्य सुगस्य एकान्तिकस्य च. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அதாவது எப்பயுமே நம்ம என்னது நித்தியமானதா பெஸ்டா அடையணும் அப்படின்னா அது பகவானதான் இருக்கும். அப்போ இறுதி சுகத்தின் ஆதார நிலையானது கோலோகத்துல நித்திய சூர்யா இருக்கிறது இறுதி ஆதார நிலை. மரணமற்றது அழிவற்றது, அங்க மரணமோ இல்ல அழிவோ எதுவுமே கிடையாது, நித்தியமானது. அப்ப அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? அப்ப நம்ம பகவான் அடையிறதுதான் நம்மளோட கோலா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்புறம் உங்களுக்கு புக்ஸ் வேணும்னா நீங்க வந்து மேங்களூர் இஷ்கான்ல கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டொனேஷன் அப்படின்னு நீங்க கொடுக்கணும்னு விருப்பப்பட்டாலும் நீங்க வந்து குரூப்ல உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க, லிங்க்ஸ் எல்லாம் இருக்கும், அதுல நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட டொனேஷனை கொடுக்கலாம். டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு இஷ்கான் மேங்களூர்ல. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 14 சாப்டர் முடிக்கிறோம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஷிலா பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அந்த எண்டிங் ஸ்லோகம் படிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் மாதாஜி. சொல்லுங்க. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்து ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे गुणत्रय विभाग योगो नाम सदर्थसध्यायः. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. हरे कृष्णा.